எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். துவரம்பருப்பு 100 கிராமு, பாசிப்பருப்பு 50 கிராமும் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை, 2 கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க, அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி, அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, நெல்லிக்காய் அளவு சைஸ் புளி பாருங்கள், அதை ஊற போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வாங்க இப்போ முள்ளங்கியை வதக்கிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டி வச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை போட்டுக்கலாம். முள்ளங்கி போட்டு வச்சு கொஞ்சம் நேரம் போருங்க, வதங்கட்டும். வதங்க விட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணுறது, கொஞ்சம் நேரம் முள்ளங்கி நல்லா வதங்கினோனேவும் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு கொஞ்சம் வதங்குற வரைக்கும் விடுங்க. கொஞ்சம் நேரம் வதங்கவும் தண்ணி ஊற்றிடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, கைக்கிழவா. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம சாம்பாருக்கு வேறு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதுக்கு நல்லா வேகட்டும். கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வைப்போம். இப்போ காய் நல்லா வெந்த பிறகு சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. சாம்பார் தூள் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, சாம்பார் தூள் போட்டு உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அவ்வளோ சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. சாம்பார் தூள் போட்டு ஒரு கொதி வரவும் நம்ம கரைச்சி வச்ச புளியின் தண்ணியை இதில் ஊற்றிடுங்க. நம்ம புளி தண்ணி ஊற்றி ஒரு கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு கொஞ்சம் நேரம் ஒரு பச்சை வாசனை போகவும் திருப்பி நம்ம வைப்போம். பருப்பு இந்த அளவுக்கு குழஞ்சி குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நல்லா மதிச்சு விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா இது பண்ணிடுது. இப்போ மசாலா வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சிருச்சு. பருப்பு இதில் விட்டுக்கோங்க. கரண்டியை உள்ளே விட்டு விடுங்க, மேலே தெறிக்க விட்டுறாதீங்க. பருப்பை ஊற்றிட்டு 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, பெருங்காயத்தூள் போட்டு